பார்க்குறவங்கப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. அபிக்கு முடிச்சுட்டு இந்த பெல் பட்டனையும் அடுத்து இந்த பெல்லு தெரியும், அந்த மாதிரி பெல்லு பட்டனையும் ஒரு அனுப்பிடுங்க. அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறது உங்களுக்கு வந்துட்டு. வணக்கம்ப்பா, உங்கள் பாட்டி பேசுகிறேன். இப்போ விக்கல் பற்றி நான் பேச போகிறேன்ப்பா. இப்போ விக்கல் வந்து சின்ன குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு விக்கல் வருது, வயசானவங்களுக்கு விக்கல் வருது. அது வேறு வேறு விக்கல். இப்போ பிறந்த குழந்தைகளுக்கு விக்கல் வருதுன்னு கேட்குறாங்க. அது விக்கல் வரதாப்பா செய்யும். கொஞ்சம் அந்த வயிறு பெருக்கிறதுக்கு, அந்த குடல் பெருக்கிறதுக்கு அவங்களுக்கு அப்பப்போ விக்கல் வரும். பயப்பட வேண்டாம். அவங்க வந்து குடல் பெருக்கிறதுக்கு அப்படி விக்கல் வரும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதே கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு, ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஒரு 7-8 வயசு 10 வயசு, அதுக்கு எவ்வளோ வயசுனாலும் சரி, குழந்தைகளுக்கு விக்கல் வந்துச்சுன்னா தண்ணி கொடுத்தா சரியாக போயிடும். அது எல்லாத்துக்குமே தெரியும். விக்கல் வந்தால் தண்ணி குடின்னு தான் சொல்லுவாங்க. தண்ணி குடித்தா சரியாக போகும். அப்போது விக்கல் வந்துக்கிட்டே இருக்கா, என்ன செய்யணும்? ஒரு அதிர்ச்சியா, உன் காலுக்கிட்ட பூச்சி போகுதுரா, உன் தலைக்கு மேலே இது வருதுரா, பிளைன் வருதுரா அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அப்படியே அதிர்ச்சி அப்படி பார்ப்பாங்க. பார்க்கும்போது அந்த விக்கல் நின்று போயிடும். இது ஒரு அதிர்ச்சி வைத்தியம்ப்பா. இந்த மாதிரி விக்கலை நிற்க வைக்கலாம். அப்படி சில விக்கல்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? இந்த சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டுக்கறணும்ப்பா. போட்டுட்டு மெல்லக்கூடாது, செய்யக்கூடாது. அது கரையிற வரைக்கும் லேசாக சப்பி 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 அந்த தண்ணியை முழுங்கிட்டே இருந்தோம்னா, அந்த எச்சியோட முழுங்கிட்டு இருந்தோம்னா அதுவும் விக்கல் சரியாகும். அப்புறம் இந்த தயிர் இருக்குது பார்த்தீங்களா, கெட்டி தயிர், அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா அடித்து கடன்னு அந்த சர்க்கரை தெரியாத அளவுக்கு தயிர் நல்லா இதாகிற வரைக்கும் அடித்து அதை இவ்வளவா எடுத்து சப்பி நம்ம எவ்வளோ தயிர் இருக்கோ ஊற்றிக்கலாம்ப்பா. ஒரு 100 50 நம்ம வீட்டில் எவ்வளோ இருக்கோ, பசங்க எவ்வளோ குடிக்கிறாங்களோ, ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு 1/2 மணி நேரம் சப்பி மெல்லா சாப்பிடணும். சாப்பிட்டா அது சரியாக வரும். அப்புறம் இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸில் அதுலேயும் சர்க்கரையை கலந்து கடகடன்னு குடிக்கக்கூடாது. ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அது குடிச்சு முடிக்க விக்கல் நின்று போயிடும். அது சாதாரணமானவங்களுக்கு. இந்த வயசானவங்களுக்கு வந்து விக்கல் வர்றது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான், பாவம். 2 நாளைக்கு கூட விக்கல் எடுப்பாங்க, 3 நாளைக்கு கூட விக்கல் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணும்னா, திப்பிலி இருக்குல்லப்பா, திப்பிலி ஒரு 10 திப்பிலி எடுத்துக்கணும். அப்புறம் அந்த உப்பு, இந்துப்புன்னு சொல்லுவாங்க, அந்த இந்துப்பு ஒரு 10 திப்பிலிக்கு வந்து ஒரு 2 சிட்டிகை இப்படி எடுத்து போட்டு இடித்து அதில் தேனை கலக்கணும். அந்த இடித்த தூளை எடுத்து இந்த கல் பார்த்திங்களா, இடிக்கிற கல், அதில் போட்டு தட்டி அதை தூளாக்கி அதை ஒரு கிணத்துல போட்டுக்கிட்டு தேன் நல்லா தாராளமாகவே ஊற்றலாம். ஊற்றி அதை எடுத்து மெல்ல சப்பி சுவைச்சு சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 2 தடவை சாப்பிட்லாம். விக்கல் தொடர்ந்து இருக்கா, 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட சாப்பிடுங்க, விக்கல் சரியாக போயிடும். இப்படி நம்ம விக்கல் வர நேரத்தில் அவங்க இப்போ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ வயசானவங்கெல்லாம் என்ன செய்யறதே நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அதெல்லாம் கண்ணார பார்த்துருக்கேன். அதனாலதான் சொல்கிறேன், இந்த ரெமடி வந்து உங்களுக்கு நல்லது பலனை கொடுக்கும். அந்த மாதிரி செய்யுங்க. 10 திப்பிலி, இந்த தொண்டை இதுகளெல்லாம் சரி பண்ணக்கூடியது, சளிக்கெல்லாம் சரி பண்ணக்கூடியது. நான் அந்த சளி இருமல் பொடிக்கெல்லாம் சுக்கு, மிளகு, திப்பிலின்னு போட்டிருப்பேன். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு திப்பிலி கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து இடித்து, அப்போ இந்துப்பு ரொம்ப நல்ல விஷயம் இருக்குது, கலந்து நீங்கள் தேன் கலந்து சப்பி சுவைச்சு சாப்பிட சொல்லுங்கள். இந்த வயசானவங்களுக்கு அது சரியாக போயிடும். இப்படி 3 நாளைக்கு காலையிலையும் சாயந்தரமும் 10 திப்பிலியை வச்சு கொடுத்து வாங்கப்பா, சரியாக போயிடும். வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க, பெல்லு பட்டனை அமுக்குங்க. வாழ்க வளமுடன். இப்படிக்கு பாட்டி.